ஆறாவது, அவுட்டோர் யூனிட் ஃபிக்ஸ் பண்ண நல்ல உறுதியான ஸ்டாண்டை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். ஏசி சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி எட்டுற தூரத்தில், அதாவது ஈஸியாக கழட்டி மாற்ற தூரத்தில் அவுட்டோர் யூனிட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். விண்டோ ஏசியை நீங்கள் எந்த சுவத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த சுவர் ரொம்ப உறுதியான சுவராக இருக்கணும். ஏழாவதா, ஸ்பிளிட் ஏசியோடைய இன்டோர் யூனிட்டை 7லேருந்து 8 அடி உயரத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ரூமுடைய சீலிங்கை ஒட்டி ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. சீலிங்குக்கும் இன்டோர் ஏசி யூனிட்டுக்கும் குறைந்தபட்சம் 1 அடி கேப் இருந்தால் தான் ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். ஏசி இன்ஸ்டாலேஷனில் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் இப்போ சொன்ன இந்த 7 விஷயம் ரொம்ப முக்கியம். ஏசியை ஒழுங்காக இன்ஸ்டால் பண்ணி ஒழுங்காக பராமரித்தா அதை விட ஈஸியான வீட்டு உபயோக பொருளே கிடையாது. ஏசி வாங்குறத பற்றியும் அதை மெயின்டைன் பண்ணுறத பற்றியும் இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்க சத்யா ஹோம் கைட் வீடியோக்களை பாருங்கள்.